ஸ்ரீ புத்தா வைத்தியசாலை நேச்சர் கியூர் சென்டர். மூட்டு வலி, முதுகு வலி, கை கால் எரிச்சல், முதுகு தண்டுவட பிரச்சனை, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, முடக்குவாதம், வெரிகோஸ் வெயின், பாத வலி, பாத எரிச்சல், மூட்டு வீக்கம் மற்றும் சர்க்கரை வியாதி, எடை குறைதல், ஆண்மை குறைவு போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையான முறையில் சிகிச்சை அளிக்கப்படும். ஸ்ரீ புத்தா வைத்தியசாலை நேச்சர் கியூர் சென்டர், ப்ரோ ஜோன் மால் எதிர்ப்புறம், சங்கரா கண் மருத்துவமனை அருகில், சக்தி ரோடு, சரவணப்பட்டி, கோவை. கான்டாக்ட் 9791959302 8300549991. வாழ்க வளமுடன். நீங்க பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா மூட்டு வலிங்க. சரிங்களா? மூட்டு வலி பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு முட்டு வலிக்கு வலி அதிகமாக அடுத்த முட்டு வலி ஆரம்பிக்குங்க. சரிங்களா? இது மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா ஒரு கால் வலிக்குன்னு சொல்லி இன்னொரு கால் பேலன்ஸ் பண்ணும் போது அந்த கால் வலி ஆரம்பிக்குதுங்க. சரிங்களா? இது அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா பஸ்ல வண்டியில போகும்போது கீழே தவறி விழுந்துருக்கலாம். அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல கேம் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாடும் போது அப்போது அடிபட்டு இருக்கலாம். அப்போது மாத்திரை மருந்து சாப்பிட்டு ரெடியா இருக்கலாம். அது 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த இடத்துல வலி ஆரம்பிக்கும். இதனாலே இந்த மாதிரி மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை வருங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம சில பேர் பாத்தீங்கன்னா 2-3 வருஷம் முன்னாடி வெயிட் போட்டுருப்பாங்க. அந்த பாரம் தாங்க முடியாம 2 மூட்டு வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை இருக்கும்போது ஊறுகாய், கருவாடு, அதாவது உப்பு அதிகமா இருக்க ஐட்டம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புளிச்ச தயிர், புளி அதிகமா இருக்க ஐட்டம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், மூட்டு வேகம், இந்த மாதிரி பிரச்சனை நம்ம புத்தா நேச்சர் கியூர் சென்டர்ல அதுமாதிரி நேச்சுரோபதி மெத்தட்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வருவாங்க. அதாவது மருந்து மாத்திரை இல்லாம பண்ணிட்டு வராங்க. சரிங்களா? நீங்க நேரம் பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, நம்ம அடுத்து பார்க்க ஒரு டாபிக் பாத்தீங்கன்னா முதுகு வலி. சரிங்களா? அதாவது பேக் பெயின். ஒரு இடத்துல உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு குமிஞ்சு ஒரு வேலை செய்ய முடியாது, இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. சரிங்களா? இந்த முதுகுவலி யாருக்கு மெயினா வரும் பாத்தீங்கன்னா அதிக நேரம் வண்டியில பஸ்ல டிராவல் பண்ணாலோ இல்லைன்னா ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நாள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்க. அது மட்டும் இல்லாம வெயிட் அதிகம் தூக்குற வேலை செஞ்சா கூட இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி முதுகுவலி அதிகமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா உப்பு அதிகமா இருக்கிற ஐட்டம், அதாவது ஊறுகாய், கருவாடு, புளிச்ச தயிர், புளி அதிகம் இருக்கிற ஐட்டம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிழங்கு வகைகள் உருளைக்கிழங்கு மாதிரி கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது என்ன ஆகும்னா முதுகுவலி கொஞ்சம் அதிகமாயிடும். சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் அப்போதைக்கு இந்த டைம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முதுகுவலி, எல்ஃபரைட்டிஸ் ப்ராப்ளம், ஜவ்வு தேய்மானம், நரம்பு தேய்மானம், தசை பிடிப்பு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வர வலி, இந்த மாதிரி பிரச்சனை நம்ம ஸ்ரீ புத்தா நேச்சர் கியூர் அது மருந்து மாத்திரம் இல்லாம நேச்சுரோபதி மெத்தட்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வருங்க. சரிங்களா? அதாவது ஒரு 7 சிட்டில் 10 சிட்டில் ரெடி ஆயிரும். ஒரு 7 நாள் 10 நாள் ரெடி ஆயிருங்க. நீங்க நேரம் ஒரு டைம் பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டாபிக் பாத்தீங்கன்னா பாத வலி, பாத எரிச்சல், குதிங்கால் வலி, வெரிகோஸ் பெயின்ங்க. சரிங்களா? இதெல்லாம் மெயினா வர ரீசன் பாத்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் சரியில்லாத காரணத்தினால மெயினா வருதுங்க. அதாவது காலுக்கு ரத்த ஓட்டம் மெயினா போறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்க. சரிங்களா? இது யாருக்கு மெயினா வருது பாத்தீங்கன்னா அதிக நேரம் நின்றுட்டு இருந்தாலோ இல்லைன்னா அதிக நேரம் ஒரு இடத்துல உட்காந்து வேலை செஞ்சாலோ இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்க. சரிங்களா? அதே மாதிரி வெரிகோஸ் பெயின் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நரம்புல வெளியே தெரிய ஆரம்பிக்கும். நாளுக்கு பாத்தீங்கன்னா நரம்புல பொழச்சிட்டு கொழுப்பு கட்டி மாதிரி வர ஆரம்பிக்குங்க. இந்த வெரிகோஸ் பெயினால இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்க. சரிங்களா? பிளட் சர்க்குலேஷன் ப்ளோ பண்றதுக்கு என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அருங்குள்ளையை எடுத்துட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 1 டம்ளர் சுண்ட காய்ச்சி காலுக்கால வெறுவத்தில், அதாவது ஒரு 48 நாள் தொடர்ந்து சாப்பிடுவீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் ப்ளோ ஆயிருங்க. சரிங்களா? இந்த மாதிரி பாத வலி, பாத எரிச்சல், குதிங்கால் வலி, வெரிகோஸ் பெயின், சரிங்களா, இந்த மாதிரி பிரச்சனை பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ புத்தா நேச்சர் கியூர் சென்டர்ல மருந்து மாத்திரை இல்லாம நேச்சுரோபதி மெத்தட்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஒரு டைம் நேரம் பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அதாவது ஸ்ரீ புத்தா நேச்சர் கியூர் சென்டர்ல பாத்தீங்கன்னா மூட்டு வலி, முதுகு வலி, மூட்டு தேய்மானம், ஜவ்வு தேய்மானம், நரம்பு அழுத்திட்டு இருக்குது, கழுத்து வலி, தோள்பட்டு வலி, குதிங்கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகளை பாத்தீங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாம நேச்சுரோபதி மெத்தட்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வருங்க. சரிங்களா? அதாவது ஒரு 7 சிட்டில 10 சிட்டில ரெடி பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு 7 நாள் 10 நாள் ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம புத்தா நேச்சர் கியூர் சென்டர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சரவணபட்டில புரோசன் மாலுக்கு ஆப்போசிட்ல சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்குங்க. சரிங்களா? கீழே நம்பருக்கு இருந்தாலும் கால் பண்ணிட்டு நேரம் பாருங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன்.